Hello friends, welcome to Kili Regions YouTube channel. So, we have already ACF 2018 Agriculture Officer first standard question discussed. So, we will discuss the remaining questions. So, let's go to the video. The method of hybrid seed production in sunflower, GCMS, rice GCMS lines use. GMS lines in the red gram use. Hand pollination, hand emasculation pollination, bendy use. Minimum number of border rows to be planted, A cross B seed production plot of pearl millet 8. International Center for Genetic Engineering and Biotechnology is located in Italy, upper India. Stabilization selection accumulates alleles showing additive gene action. Stabilization selection accumulates alleles showing additive actions. Epistasis is nothing but one gene masks other gene effect. The epistasis is low. Which of these male sterile cytoplasmic sources are not related to rice? So, wild abortive, cinsura boro 2, oryza perennensis, idellame rice oda source material dhaan. So, TIFT 21, idu mattum source material rice kedaiyadhu, idu pearl millet. So, sorghathukku ipdi or male sterile line undu, adha comment la leave pannunga. Which one of the following is not an ionized radiation? UV radiation, matha ellame ionized pannum. Idhilayum gamma rays undu romba doorathukku. So, low intensity la romba distance ku pannum. Alpha on the high intensity la short distance la pannu. The percentage of human beneficiary covers under Atma 30%. On which sample seed quality is made in seed testing laboratory? So working sample. So rice, maize, pulses. Idhukkala working sample evlo sampling procedure ennadhu adhellam paathukkeenga. So neenga naalik evova aaningna idhella ungala work a vandrum seed testing lab la work pannumbodhu. So avangala practical exposures la irundhu onnu rendu questions namakku avanga kekkalam. So, EO dairy or time pathunga. So, adhula idhu mari information irukum. The tetrasolium test is a seed viability ka use panna test. The science of evaluating plant quality of seed before it is sown. Adha quality nam ensure pandrom. Planting quality ensure pandrom. Seed material adha seed testing solrom. The loss in seed weight when it is dried in terms of soil moisture. Seed weight. The loss in seed weight when it is dried. So, rice ku vandu 13%. Ideal soil match first of which. What is recommended row length for raising crop for conducting growth out test in paddy 6 meter. So growth out test nam edhukku panni paapona adoda genetic purity check panni paakkuradhu. So genetic purity vandu nama lab la enna pannalum theriyadhu, purity work board la paathalum adoda physical contamination irundha dhaan theriyum. So growth out test nama paddy field la valathu paathrana adoda genetic uniformity nama appadiye physical la paathra mudiyum. ஸோ அதுக்காக தான் நம்ம க்ரோத் அவுட் டெஸ்ட் பண்ணுறோம். ஸோ சீட் ப்ரொடக்ஷனில் இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் டெக்னிக்கு, அதுவும் ரொம்ப நியூக்ளியர் சீட் லெவல்லையோ ரொம்ப லோ லெவலில் நம்ம இம்பார்ட்டண்டான ஏரியாஸில் போகிற சமயங்களில் நம்ம க்ரோத் அவுட் பண்ணி பார்த்து தான் நம்ம ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுக்க முடியும். அண்டர் விச் செக்ஷன் ஆஃப் சீட் ஆக்ட் 1966 த ஸ்டேட் சீட் டெஸ்டிங் லெபரட்டரிஸ் ஆர் எஸ்டாப்ளிஷ்டு செக்ஷன் 4 எக்ஸாக்டாக நம்ம இதை வந்து ஏஓ டெய்ரியில் பார்க்கலாம். ஏஓ டெய்ரியில் இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஓ டெய்ரி ஒரு டைம் பார்த்துக்குங்க. த ப்ராசஸ் ஆஃப் ஆடிங் இன்னட் மெட்டீரியல் டு சேஞ்ச் சீட் சைஸ் அண்ட் ஷேப் டு இம்ப்ரூவ் பிளான்டிங் பிளான்டபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக சீடை நம்ம பல்லட் பண்ணுறோம். ஸோ அது மேலே பயோஃபிட்லஸ் கோட்டிங்க, நியூட்ரன் கோட்டிங்கோ அப்புறம் வேறு ஏதாவது கோட்டிங்கும் கொடுத்துக்கலாம். வாட் இஸ் த மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஃபார்மர்ஸ் அண்டர் ஒன் சீட் வில்லேஜ்? சீட் வில்லேஜ் வந்து சீட் ப்ரொடக்ஷனுக்காக உருவாக்கப்பட்டது. ஸோ மேக்ஸிமம் 150 ஃபார்மர்ஸ் வரைக்கும் அதில் இருந்துக்கலாம். ஹை சீட் ரேட் அண்ட் யூஸ் ஆஃப் ஃபிஷ் மீல் ட்ராப். ரெண்டு விஷயம், சீட் ரேட்டு ஃபிஷ் மீல் ட்ராப் கருவாடு யூஸ் பண்ணும்போது, இது ஐபிஎம் டூல் ஃபார் ஷூட் ஃப்ளை இன் சொர்க்கம். பேண்டிங் வித் கிரீஸ் மேங்கோ, மேங்கோ ட்ரீ அதை கிரீஸ் பேண்டிங் பண்ணுறோம். எதுக்காகனா மேலே மீலிபுக் வரக்கூடாது. மேங்கோ மீலிபுக் ஒரு இம்பார்ட்டன்ட் பெஸ்ட் இன் மேங்கோ. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக பேண்டிங் பண்ணுறோம். இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஐபிஎம் டூல் தான். இன் கோகோனட் டேஸ் பெஸ்ட் இஸ் எஃபெக்டிவ்லி கண்ட்ரோல்டு பை லார்வல் பேராசிடைட் கோனியஸ் நிஃபாட்டிஸ் ஸோ பிளாக் ஹெட்டட் கேட்டர்கிலர் ஃபோன்ஸ்லாம் எப்படி இருக்கும் கோகோனட்டில். ஸோ அது ஃபுல்லாக பேர்ன்ட் அப் சிம்டம்ஸ் இருக்கும். திடீர்னு தூரத்துலேருந்து பார்த்தா மொத்த கோகோனட் பிளான்டேஷனுமே எரிஞ்சு போன மாதிரி தெரியும். இது ஃபுல்லாக அந்த க்ரீன் மெட்டரை ஸ்க்ராப் பண்ணி எடுத்துடும். ஸோ ப்ரௌன் ப்ரௌனாக பேட்ச் பேச்சஸாக இருக்கும். தூரத்துலேருந்து பார்க்கும்போது பிளாக் ஹெட் கேட்டர்பிலரோட இன்ஃபெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னா அந்த கோகோனட் பிளான்டேஷனே தீ வச்ச மாதிரி இருக்கும். அதே இன் கேஸ் ஆஃப் ரைனோசரஸ் பீட்டில் பார்த்தோம்னா ஃப்ரான்ஸ் எல்லாம் வி ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரெண்டு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பெஸ்ட்ரி இன் கேஸ் ஆஃப் கோகோனட்டில். ரெட் பாம் வியூவில் வந்து கோகோனட் ஸ்டெம்மில் இருக்கும். ஸோ மொத்த செடி மொத்த பிளான்ட்டே சாய்ச்சிரும். அதுவுமே ரொம்ப டிஸ்ட்ரக்டிவான பெஸ்ட்டு. அப்புறம் யூரியோஃபைட் மைட்டு கோகோனட்டோட தேங்காய்க்குள்ளே இருக்கும். தேங்காய் ஓரத்தில் சுரி சுரியாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அதுதான் யூரியோஃபைட் மைட்டு டாக்கு. ஸோ இந்த ரெட் பாம் வியூவிலுக்கும்
இடிஃபைட் மைட்டுக்கும் ரூட் ஃபீடிங் பண்ணணும். மற்ற பிளாக் ஹெட் கேட்டர்பில்லருக்கும் சரி, ரைனோசரஸ் பீட்டலுக்கும் சரி, நம்ம ரூட் ஃபீடிங் மோனோகிரோட்டோபஸ் 10 ml பண்ணோம்னா இதை எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதுதான் ரெக்கமெண்டேஷன். த என்ட்ரி ஆஃப் பாக்டீரியல் கேன்கர் இன்டு டொமேட்டோ த்ரூ ட்ரைகோம்ஸ். ஸோ டிசீஸ் காசிங் ஏஜென்ட்ஸ் ஏதாவது ஒரு ஓப்பனிங்ஸ் வழியாக உள்ளே போய் தாகணும். அது மேபி ஸ்டொமேட்டோ ஆயிட் அதோட சிதுவழியாகவும் போகும், பட் பாக்டீரியல் கேன்கர் வந்து ட்ரைகோம்ஸ் வழியாக போகுது. லிட்டில் லீஃப் ஆஃப் பிரிஞ்சால் செகண்ட் டைம் இதே கொஸ்டினில் செகண்ட் டைம் இது ரிப்பீட் ஆகுது. ட்ரோன் பிளான் டேப்பர், ஒருவேளை உங்களுக்கு இது தெரியாமல் போயிருந்துச்சுன்னா எக்ஸாம் வரல, யூ மைட் லாஸ் 4 marks. சிம்பிள், லிட்டில் லீஃப் ஆஃப் பிரிஞ்சால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மட்டும் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 4 mark நஷ்டமாயிருக்கும். விச் ஆஃப் த ஃபாலோயிங் எண்டமோ பேத்தஜெனிக் நெமடோட் இஸ் எஃபெக்டிவ் அகைன்ஸ்ட் சாலிட் பெஸ்ட்? ஹெட்ரோ ஹேபல்டிஸ் சப்போர்ட்டிங் கோர்ஸ் லைக் நெமட்டாலஜி, ஹனி பீ, இங்கே செரிக்கல்ச்சர், இதுலேருந்துலாம் ஒரு கொஷின்ஸ் கன்ஃபார்மாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். ஒரு 4-5 கொஷின் இதுலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்காகட்டும், பயோகேஸ் பைரோலிசிஸ் அந்த மாதிரி கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஹெர்பிசைட் அப்ளிகேஷன் ஷுட் பி டன் பை யூஸிங் டிஃப்ளெக்டர் டைப் நாசல்ஸ். ஸோ ஹெர்பிசைட் அப்ளிகேஷனாக ஒரு ஃபீல்டில் எப்படி பண்ணணும்னா, இங்கே ஆரம்பித்து அப்படியே பேக்கில் பண்ணிட்டு வரணும். அப்ளை பண்ண ஏரியாவில் கால் வைக்கக்கூடாது. ஸோ அதோட எஃபிஷியன்சியை குறைக்கும். சிட்ரஸ் எக்ஸாட்டிஸ் டிசீஸ் இஸ் காஸ்ட் பை வைராய்ட். பொட்டேட்டோ ஆக்சிஜன் ஸ்டார்வேஷன் டியூரிங் ஸ்டோரேஜ் லீட் டு இன்சிடென்ட் ஆஃப் பிளாக் ஆர்ட். ஸோ கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஆக்ட் 1912 ரெக்டிஃபை ஷார்ட் கம்மிங் ஆஃப் 1904 ஆக்ட். சார் எட்வர்ட் மெக்லகன் கமிட்டி பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் கோஆபரேட்டிவ்ஸ். டாக்டர் கட்ஜில் கமிட்டி இன்அடிக்வசி ஆஃப் கிரெடிட். கொர்வாலா கமிட்டி கோஆபரேஷன் ஃபெயில்டு இன் இந்தியா, அவங்களோட ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஹூ இஸ் ரெஸ்பான்சிபிள் டு ப்ரிப்பேர் டிஸ்ட்ரிக்ட் கிரெடிட் பிளான்? லீட் பேங்க் 1969 கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் கூட கிரெடிட் பிளானை அவங்க ரெடி பண்ணுவாங்க, மற்ற பேங்க்ஸ் அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஒரு பேங்க் நிறையா ஒரு டிஸ்ட்ரிக்டில் நிறைய பேங்க் இருக்கும். ஸோ ஃபார்மர்ஸ் மாதிரி இங்கே அங்கே அங்கே இங்கே மாறி மாறி லோன் வாங்கி நிறைய குழப்பம் ஆகிட்ருக்கும். ஸோ இந்த லீட் பேங்க் வந்து இந்த வருஷம் இந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ லோன் கொடுக்கலாம், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத அவங்க தான் சார்ட் போட்டு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மற்றவங்க அதை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. ஸோ அதான் லீட் பேங்க் கான்செப்ட்டு. விச் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் கரெக்ட் வித் ரெஸ்பெக்ட் டு லா ஆஃப் கான்ஸ்டன்ட் ரிட்டர்ன்ஸ்? ஸோ உங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக ஒரு ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கணும். அப்போது இட்ஸ் இஸ் டேர்ம்லெஸ் லீனியர் ஃபங்க்ஷன். ஆமாம், லீனியராக தான் இருக்கும். ஈச் அடிஷன் ஆஃப் இன்புட், ஒவ்வொரு யூனிட் இங்கே இன்புட்டு இங்கே அவுட் புட். ஸோ ஈச் அடிஷன் ஆஃப் இன்புட் ஆஃப் யூனிட் அது வந்து ப்ரொடியூஸ் ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் அவுட் புட். ஆமாம், இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். சேம் ஸ்லோப் யூனிட் சென்டி ரேஞ்ச். ஆமாம், ஒரே ஸ்லோப்பை தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ரினாமெண்ட்லி யூஸ் இன் அக்ரிகல்ச்சர். நம்ம அக்ரிகல்ச்சரில் வந்து நம்ம என்ன கருவ வழக்கமாக யூஸ் பண்ணுறோன்னா, அக்ரிகல்ச்சர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வந்து மெச்சூரிஸ் க்ரோத் கருவு தான். சப்சிக்வெண்ட் அடிஷன் ஆஃப் இன்புட்ஸில் ஒரு பாயிண்ட் வரைக்கும் தான் இன்க்ரீஸ் இருக்கும். அதுக்கப்புறமா இன்க்ரீஸிங் அட் டிக்ரீஸிங் ரேட் இதுதான் மெட்ரிலிஸ் க்ரோத் கர். ஸோ ஒரு ரேஞ்சுக்கு அப்புறம் சப்சிக்வெண்ட் அடிஷன் லீட்ஸ் டு இன்க்ரீஸ் இன் அவுட்புட் தான், பட் அதோட இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் பார்த்தோன்னா டிக்ரிமெண்டல் ரேட்டில் இருக்கும். ஸோ விச் இஸ் நாட் எக்கனாமிக்கல். ஸோ அதனால தான் ஆப்டிமம் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆப்டிமம் காம்பினேஷனை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அக்ரோனமிஸ்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்கேஸ் ஆஃப் இரிகேஷன் வாட்டரில், ஃபெர்டிலைசரில், வீடில், ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த மெச்சூரிஸ் க்ரோத் கர்வை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ சப்சிக்வெண்ட் அடிஷன் ஆஃப் இன்க்ரீஸ் இன் இன்புட்டு நாட் ரிசல்ட் இன் த சப்சிக்வெண்ட் இன்க்ரீஸ் ஆஃப் அவுட்புட்டு, ஒரு ரேஞ்சுக்கு மேலே டிக்ரீஸ் ஆகும். த ஃபாலோயிங் இஸ் நாட் அன் அட்வான்டேஜ் ஆஃப் டைவர்சிஃபைட் ஃபார்மிங். ஸோ டைவர்சிஃபைட் ஃபார்மிங் பண்ணோம்னா பெட்டர் யூட்டிலைசேஷன் ஆஃப் ஃபார்ம் ரிசோர்ஸஸ் எஸ், ரெடியூஸ்டு ஃபார்ம் ரிஸ்க் எஸ், ஃப்ளோ ஆஃப் இன்கம் எஸ். ஸோ இன்எஃபெக்டிவ் சூப்பர்விஷன் கிடையாது. விச் ஸ்கீம் வாஸ் இன்ட்ரோடியூஸ்ட் பை ஜென்ரல் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் இன் த இயர் ஆஃப் 1985? காம்ப்ரிஹென்சிவ் கிராப் இன்சூரன்ஸ் ஸ்கீம். ஸோ இந்த கிராப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் தான் இன்றைக்கி கிராப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் பிரதான் மந்திரி இன்சூரன்ஸ் ஸ்கீமாக ஃபசல் பீமா யோஜனாவாக மாறியிருக்கு. அண்ட் விச் ஸ்கீம் லோன்ஸ் ஆர் பீங் எக்ஸ்டெண்டட் டு வீக்கர் செக்ஷன் ஆஃப் அ சொசைட்டி ஹூ டு நாட் பொசஸ் எனி டேஞ்சிபிள் செக்யூரிட்டி? ஸோ டிஃப்ரென்ஷியல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஸோ எல்லாருக்கும் ஒரே ரேட்டில் கொடுத்துட முடியாது. ஸோ ஹை ப்ரொஃபைல் பர்சனுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட்டும், ரொம்ப புவர் பர்சனுக்கு கொஞ்சம் குறைவான இன்ட்ரெஸ்ட் கொடுத்தோம்னா நல்லது. ஸோ அதை தான் டிஃப்ரென்ஷியல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஸ்கீம் சொல்கிறோம். லேர்னிங் கர்வ் இஸ் த அதர் நேம் ஆஃப் விச் காஸ்ட் கர்வ்? ஸோ லாங் ரன் ஆவரேஜ் காஸ்ட் கர்வ். இன் கிளாசிக்கல் ப்ரொடக்ஷன் ஃபங்க்ஷன் ஸ்டேஜ் விச் ஸ்டேஜ் இஸ் செட் டு பி ரேஷனல் சோன்? ஸோ இந்த கிளாசிக்கல் ப்ரொடக்ஷன் ஃபங்க்ஷனில் மொத்தம் 3 zones உண்டு. செகண்ட் ஜோன் தான் ரேஷனல் ஜோன், ஃபஸ்ட்டும் செகண்டும் இரேஷனல். கிளாசிக்கல் ப்ரொடக்ஷன் ஃபங்க்ஷனில் அந்த கர்வ்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் எப்போவுமே கேட்டுட்ருக்காங்க. ஸோ யூ மஸ்ட் ஸ்டடி தட் ஏரியா. த டைப் ஆஃப் ஓனர்ஷிப் இன் த டைப் ஆஃப் ஓனர்ஷிப் இஸ் இண்டிவிஜுவல், தட் ஆப்ரேஷன் இஸ் கலெக்டிவ் இன் கேஸ் ஆஃப் கோஆபரேட்டிவ் ஜாயின்ட் ஃபார்மிங். ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் ஐ கிவ் சம் அடிஷ்னல் இன்புட்ஸ். ஸோ மொத்தம் கோஆபரேட்டிவ் ஃபார்மிங்கில் 4 வகை: கோஆபரேட்டிவ் பெட்டர் ஃபார்மிங், கோஆபரேட்டிவ் ஜாயின்ட் ஃபார்மிங்,
கோஆப்ரேட்டிவ் டெனன்ட் ஃபார்மிங், கோஆப்ரேட்டிவ் கலெக்டிவ் ஃபார்மிங். ஸோ இதில் ஓனர்ஷிப் என்ன, ஆப்ரேஷன்ஸ் எப்படி பண்ணுறோம், அதான் பார்க்க போகிறோம். ஸோ பெட்டர் ஃபார்மிங்கும்போது ஓனர்ஷிப் வந்து இண்டிவிஜுவல், ஆப்ரேஷனும் இண்டிவிஜுவல். ஜாயின்ட் ஃபார்மிங்கில் ஓனர்ஷிப் இண்டிவிஜுவல், ஆப்ரேஷன் கலெக்டிவ். டெனன்ட் ஃபார்மிங்கில் ஓனர்ஷிப் கலெக்டிவ், டெனன்ஸாக சேர்ந்து கொஞ்சம் ஏரியாவை லீஸ் எடுத்துக்குவாங்க, அப்புறம் ஆப்ரேஷன் வந்து இண்டிவிஜுவலாக பண்ணிக்குவாங்க. இந்த கலெக்டிவ் ஃபார்மிங்கில் வந்து ஓனர்ஷிப்பும் கலெக்டிவ், ஆப்ரேஷனும் கலெக்டிவ். நம்ம இப்போது கோஆப்ரேட்டிவ் ஜாயின்ட் ஃபார்மிங் பார்த்துருக்கோம். ஸோ ஓனர்ஷிப் வந்து இண்டிவிஜுவலாக இருக்கும், ஆப்ரேஷன் வந்து கலெக்டிவாக இருக்கும். ஸோ ஃபார்ம் ரிசோர்ஸை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கேஸ் ஆஃப் மெக்கானிக்கல் இன்புட்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்கும்போது ஒரு டிராக்டர் வாங்கி 4-5 விவசாயிங்க சேர்ந்து பயன்படுத்திக்க முடியும். ஒரு 10 விவசாயிங்க சேர்ந்து ஜாயின் பண்ணி ஒரு பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் லேசர் லேன் லெவலெலாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா கலெக்டிவ் ஆப்ரேஷன் கலெக்டிவாக பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஓனர்ஷிப் இண்டிவிஜுவலாக இருக்கும். இஃப் அவுட்புட் ஆஃப் ஒன் ப்ராடக்ட் கேன் பி இன்க்ரீஸ்ட் ஒன்லி த்ரூ ரிடக்ஷன் ஆஃப் அவுட்புட் ஆஃப் அதர் ப்ராடக்ட் தென் த என்டர்பிரைசஸ், அதாவது ஒரு ப்ராடக்டோட அவுட்புட், இஃப் அவுட்புட் ஆஃப் ஒன் ப்ராடக்ட் கேன் பி இன்க்ரீஸ்டு த்ரூ ஒன்னோட ரிடக்ஷன் தான் இன்னொன்னோட இன்க்ரீஸ்க்கு காரணமாகுது. ஸோ இது வந்து காம்படிட்டிவ் என்டர்பிரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், காட்டன் ஷேட்ஸ் இருக்குது, இங்கே சிந்தட்டிக் ஃபைபர் இருக்குது, ரெண்டுமே கிளாத்து தான். ஸோ இது நல்லா கலர்லாம் போகாமல் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், பட் ஹீட் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இதில் இதாக ஒன்று குறைச்சா தான் ஒன்று கூட்ட முடியும், இதுக்கு பதிலாக இது, இதுக்கு பதிலாக இது. ஸோ ரெண்டுமே காம்படிட்டிவ் தான். ஸோ காம்ப்ளிமெண்ட்ரி என்டர்பிரைசஸ்னால், ஒரு ஃபுட்டு ஸ்டோர் சாப்பாடு சாப்பிட போகிறோம், அப்போ நீங்கள் பரோட்டா வாங்குறீங்கன்னு வைங்க, அங்கே நீங்கள் ஏதாவது ஒரு சைட் டிஷ் வாங்கி தான் ஆகணும், அப்படின்லாம் குழம்பாவது ஊற்றி தான் ஆகணும் சால்னா. ஸோ ரெண்டுமே காம்ப்ளிமெண்ட்டு, இது இருந்தால் இதுவும் இருக்கும். ஸோ ஜாயின்ட் ப்ராடக்ட்னா ரெண்டும் ஒன்றா வந்தே தச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ரைஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து கிரெயின்ஸ் கிடைக்கும், அட் த சேம் டைம் நமக்கு ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ ரெண்டையும் பிரிக்க முடியாது. ஸோ இதுதான் ஜாயின்ட் ப்ராடக்ட். சப்ளிமெண்ட்ரி ப்ராடக்ட்ஸ் ஒன்று வந்து இன்னொன்று சப்ளிமெண்ட் பண்ணணும், ஒன்றுக்கு பதிலாக என்னோடய மாத்தா பயன்படுத்திக்கலாம். இங்கேருந்து சென்னை டு கன்னியாகுமரி போகிறீங்கன்னா ஒன்று பஸ் வழியாக போகலாம், ட்ரெயின் வழியாக போகலாம், இஃப் பாசிபிள் வேறு ஏதாவது கார் வழியாக போகலாம். ஸோ ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று மாற்றி பயன்படுத்திக்க முடியும். இதெல்லாம் சப்ளிமெண்ட்ரி ப்ராடக்ட்ஸ். விச் கமிஷன் வாஸ் அப்பாயிண்டட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர் த சேர்மன்ஷிப் ஆஃப் டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் டு ரிஜுவினேட் அக்ரிகல்ச்சர், தேர் பை இம்ப்ரூவிங் லாட் ஆஃப் மில்லியன்ஸ் ஆஃப் ஃபார்மர்ஸ். இந்த கமிட்டி போட்டு ரொம்ப காலம் ஆகுது, அவங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துட்டாங்க, பட் நாட் இட் இம்ப்ளிமெண்டட். எல்லாமே இப்போவுமே ப்ராசஸில் தான் இருக்குது. ஸோ நேஷனல் கமிஷன் ஆன் ஃபார்மர்ஸில் டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் கொடுத்த அக்கமெண்டேஷன்ஸ் இன்னமும் கிடப்பில் தான் கிடக்கு. த இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் இன்ஸ்டிடியூஷன் ஹஸ் பீன் ரீநேம்டு ஆஸ் பிஸ், பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட். ஸோ ISI வந்து பிஸ்ஸாக மார்க் பண்ணால் 1980s மார்க்கெட் இன் விச் ஒன்லி ஒன் செல்லர், ஒன் பையர், பைலெட்ரல் மோனோபொலி, ஒரே ஒரு பையர், ஒரே ஒரு செல்லர். இங்கே மோனோபொலி அப்படின்னா ஒரே ஒரு செல்லர் தான் இருப்பார், ஒன்லி ஒன் செல்லர். ஃபார் எக்ஸாம்பிள், ரயில்வே சொல்லலாம், ஒரே ஒரு செல்லர் கவர்மெண்ட் மட்டும்தான், நீங்கள் அவங்கக்கிட்ட மட்டும்தான் வாங்கி ஆகணும். டியூ போலி வந்து ரெண்டு செல்லர்ஸ் இருப்பாங்க. இன்கேஸ் ஆஃப் நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து இந்த மொபைல், இந்த நெட்ஒர்க் கொடுக்குற இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோன்னா கவர்மெண்ட்டில் ஒன்று நடத்துகிறாங்க, ப்ரைவேட்டில் ஒன்று நடத்துகிறாங்க. ஏர்போர்ட்ஸ், ஏர்வேஸ் பார்த்தா கவர்மெண்ட்டில் ஒன்று இருக்குது, ப்ரைவேட்டில் ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டு விதமான செல்லர்ஸ், அதை டியூ போலின்னு சொல்கிறோம். மோனோ சோனி இதுதான் மச் இன்ட்ரெஸ்டிங், ஒன்லி ஒன் பயர், என்னென்னா ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் ஒரே ஒரு பயர் தான் இருப்பாங்க. ரொம்ப தேடி கண்டுபிடிச்சது, நல்லா கேட்டுக்குங்க. எக்ஸாம்பிள் வந்து கூகுள் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன தான் வெப்பேஜ் எழுதினாலும், யூடியூப்பில் வீடியோ ப்ரொடியூஸ் பண்ணாலும், என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நீங்கள் விர்ச்சுவல் வேர்ல்டில் எதை செஞ்சாலும் நீங்கள் இவங்கக்கிட்ட தான் வித்தாகணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம சேனல்லையே கூட வீடியோஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறோம், அது எங்களோட பர்சனல், பட் அது இவங்கக்கிட்ட தான் கொடுக்குறோம், அவங்க சொல்கிறது தான் வேலை. ஸோ இதை தான் மோனோ சோனின்னு சொல்கிறோம், ஒன்லி ஒன் பையர், அந்த பொருளை அவன் மட்டும்தான் வாங்க முடியும், வேறு யாரும் வாங்க முடியாது. ஸோ அவன் சொல்கிறது தான் வேலை. த சுச்சுவேஷன் இன் விச் த மார்க்கெட் சர்ப்ளஸ் இஸ் மோர் தென் மார்க்கெட்டபிள் சர்ப்ளஸ் அரைசஸ் ஃபார் டேஸ் ஃபார்மர்ஸ். ஸோ மார்க்கெட்டட் சர்ப்ளஸ் இஸ் நத்திங் பட் ப்ரொடியூஸ்ட் மைனஸ் கன்சியூம்டு. ஸோ ஃபார்மர்ஸ் ஒரு 100 யூனிட் ஆஃப் கூட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதில் அவங்க ஒரு 20 யூனிட்ஸ் ஆஃப் கூட்ஸ் வந்து அவங்கள ஓன் கன்சம்ஷனுக்கு தேவைப்படுது. ஸோ அங்கே மார்க்கெட்டபிள் மார்க்கெட்டட் அதாவது மார்க்கெட்டட் சர்ப்ளஸ் வந்து 80. இதை பேஸாக வச்சுட்டு பாருங்கள், மார்க்கெட்டட் சர்ப்ளஸ் வந்து 80% இருக்கணும், அதுதான் நார்மல். ஏன்னா விவசாயி 20% கன்சியூம் பண்ணியிருப்பான். ஆனால் இன் கேஸ் ஆஃப் ஸ்மாலர் மார்ஜினல் ஃபார்மர்ஸுக்கு உடனே கிரெடிட் தேவைப்படும். ஸோ அதனால் அவங்க 90% சம் எக்ஸ்டெண்ட் 100% ஆஃப் கூட்ஸை மார்க்கெட்டில் விட்டுருவாங்க. ஸோ அதை டிஸ்ட்ரஸ்ட் சேல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்மால் அண்ட் மார்ஜினல் ஃபார்மர்ஸ் இதை ஆஃபன் செய்கிறாங்க, பட் பிக் ஃபார்மர்ஸ்க்கு அது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. ஸோ அவங்களுக்கு கன்சம்ஷன்ஸ் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. ஸோ அவங்க வந்து மார்க்கெட்டட் சர்ப்ளஸ் வந்து அது ஈக்குவலாக இருக்கும். பிக் ஃபார்மர்ஸை பொறுத்த மட்டில் மார்க்கெட்டட் சர்ப்ளஸ் வந்து வேறு விதமாக ஆப்ரேட் ஆகும். ஸோ இஃப் பாசிபிள் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். சுப்பீரியர் ஆல்டர்னேட்டிவ் டு ஃபேர் ப்ரைஸ் ஷாப்
இப்போ நியாய விலை கடைகள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ்ஸை 10th 5-year பிளானில் டாக்டர் மன்மோகன் சிங் பிஎம்ஆர் இருக்கிற சமயங்களில் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதில் நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர முயற்சி செஞ்சுட்ருக்காங்க. இப்போ கூட ஒன் ரேஷன் கார்டு ஒன் இந்தியா அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் கொண்டு வர ஹெவியான முயற்சிகள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தூத்துக்குடி நம்ம சவுதர்ன் டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் தான் அதுக்கான ட்ரையல் பிளாட் போயிட்டுருக்கு. ஸோ இது ரிலேட்டடான கொஷின்ஸ் நீங்கள் இந்த டைம் எதிர்பார்க்கலாம். ஸோ 190th question நான் ஆடியன்ஸ்க்கே விட்டுறேன். ஸோ எக்கனாமிக்ஸில் நான் தட்டு தடுமாறி ஆன்சர் கொண்டு போகிறேன், ரொம்ப சிரமம் போட்டுக்கிட்டுருக்கேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் லீவ் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் அது வசதியாக இருக்கும். விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஆட்ரிபியூட்ஸ் ஆஃப் இனோவேஷன் இஸ் இன்வெர்ஸ்லி ரிலேட்டட் டு அடாப்ஷன்? ஸோ இனோவேஷன் இன்வெர்ஸ்லி ரிலேட்டட் டு எதுனா கம்ப்ளெக்சிட்டி. ஒரு சிஸ்டம் காம்ப்ளெக்ஸாக இருந்தால் அதை அடாப்ட் பண்ண கஷ்டமாக இருக்கும். புரிய முடியும், இனோவேஷன் இருக்குங்க, அந்த இனோவேஷனை அடாப்ட் பண்ணுறாங்க. இந்த அடாப்ஷன் வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு கம்ப்ளெக்ஸிட்டி. காம்ப்ளெக்ஸாக இருக்கிற ஒன்றை அடாப்ட் பண்ண கஷ்டமாக இருக்கும், அதுதான் இதோட அர்த்தம். த லென்த் ஆஃப் டைம் ரெக்வயர் டு பாஸ் த்ரூ என்டையர் இனோவேஷன் டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் இஸ் இனோவேஷன் டிசிஷன் பீரியட். இந்தியன்சி அக்ரிகல்ச்சர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் 1960. ஸோ இந்தியன்சி ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் 1976. அது இதுக்கு முன்னால் கேட்டிருந்த கொஷின். அந்த ரெண்டு கொஷனுமே நீங்கள் ஒரு வேளை தெரிஞ்சிருந்தால் ரொம்ப லக்கு தான். நீங்கள் இந்த மாதிரி ஸ்கீம்ஸை நிறைய பார்த்துங்க. ஜூலை மாதம் 1960s ஆரம்பிச்சிருக்காங்க. இன் விச் டெவலப்மெண்ட் ஆஃப் உமன் அண்ட் சில்ட்ரன் இன் ரூரல் ஏரியாஸ் துவாரகா. இதை அக்ரணிமாக யூஸ் பண்ணி இல்லை இதை துவாரகாவை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு கொஷின் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நம்ம எக்ஸாம்பில் 1982 த ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் எய்ம்ஸ் டு டெவலப் த கெப்பாசிட்டி ஆஃப் டேக்கிங் டிசிஷன் அமங் த ரூரல் உமன் அண்ட் மேக்கிங் தம் கேர்ஃபுல் டுவர்ட்ஸ் தேர் ரைட்ஸ். இந்திரா மகிளா யோஜனா, மகிளானா நத்திங் பட் விமன். ஸோ சம்பூர்ண கிராம் ஸ்வராஜ்கர் யோஜனா, கிராம் ஸ்வராஜ், இதெல்லாம் வந்து எம்ஜி நரேகா, நரேகாவோட ஃப்யூச்சர் வெர்ஷன். ஸோ அதுதான் இன்றைக்கி மாறி மகாத்மா காந்தி ரூரல் டெவலப்மெண்ட்டு எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஸ்கீமாக மாறி இருக்கு. சீலிங் ப்ரைஸ் கான்செப்ட் இஸ் டு ப்ரொடெக்ட் கன்சியூமர். ஒரு ரேஞ்சுக்கு மேலே நீங்கள் ஒரு பொருளை டிமாண்ட் அதிகமாகிட்டே இருக்கலாம், அதுக்காக நீங்கள் உங்களோட கூட்டோட விலையை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. 200, 300, 400 ஒரு சீலிங் ப்ரைஸ் உண்டு. ஸோ அது டு ப்ரொடெக்ட் கன்சியூமர்ஸ். ஸோ ஃபார்மர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இருக்குது. மார்க்கெட் இன்டர்மீடியட்ஸ் தான் இந்த சீலிங் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்க தொல்லை தாங்க முடியாமல் சீலிங் ப்ரைஸ் கொண்டு வராங்க. சென்ட்ரல் வேர்ஹவுஸ் கார்பரேஷன் 1965 கமிஷனல் அக்ரிகல்ச்சர் காஸ்ட். ஸோ 1952 கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். ப்ரோக்ராம்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரைசிங் எஃபிஷியன்சி இஸ் ஷெட்யூல் டு பி அச்சீவ்ட் இஃப் ப்ராடக்ட் இஸ் சோல்ட் இன் 2 different ஃபார்ம்ஸ். ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் இஸ் லெஸ் தன் ப்ராசஸிங் காஸ்ட். கண்டிப்பாக இது எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைங்க. எக்கனாமிக்ஸ் திஸ் மீன்ஸ் கன்வர்ஷன் ஆஃப் மெசேஜ் இன் த ஃபார்ம் ஆஃப் இந்த கோட் ஃபார்ம் இன்டு ஆர்டினரி லாங்குவேஜ் இட்ஸ் மேபி ஈஸிலி அண்டர்ஸ்டுட். ஒரு மெசேஜ் இருக்குது, அதை கோட் பண்ணி வைக்கிறோம், அதை டீ கோட் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறோம். இந்த மாடலை டெவலப் பண்ணது டாக்டர் லீகன்ஸ், ஃபாதர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் எக்ஸ்டென்ஷன். ஸோ நம்ம சேனல்லையுமே டீ கோடிங் வீடியோஸ் ஜிஎஸ்க்கு டீ கோடிங் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம் பை மிஸ்டர் அகிலன். நீங்கள் அதை மஸ்ட் வாட்ச். கோன் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் டிவைஸ்ட் பை கோன் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து என்ன எக்ஸ்பெரிமெண்ட்னா லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டு. ஸோ இதில் ஒவ்வொரு லேர்னிங்கை பற்றின டீட்டெயில்டு ஒர்க் இருக்கும். ஸோ இதை செஞ்சது வந்து டாக்டர் டேலி. ஸோ இது லேர்னிங் பிரமிடை வச்சு லேர்னிங் ப்ராசஸை ஸ்டடி பண்ணியிருப்பார். ஸோ வித் திஸ் வி கம் டு எண்ட் ஆஃப் 2018 ஏசிஎஃப் கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர் டிஸ்கஷன். ஸோ இந்த கொஷின் எப்படி இருந்ததுன்னா சம் ஒரு 2-3 எக்ஸ்ட்ரீம் கொஷின்ஸ் அப்புறம் பேத்தாலஜி. ஸோ டோன்ட் ஒரி அபவுட் நிறைய கெமிஸ்ட்ரி ரிலேட்டட் கொஷின்ஸ் இருந்துச்சு. அப்புறமா எக்கனாமிக்ஸ் ரெண்டு சம் இருந்துச்சு. ஒரு சில கொஷின்ஸ் வந்து நார்மலாக இருந்தாலும் ஒரு சில கொஷின்ஸ் கொஞ்சம் எனக்கு புரியல. ஸோ நான் கொஞ்சம் எக்கனாமிக்ஸில் வீக்கு. ஸோ ஐ ஆல்சோ ட்ரை டு ரெக்டிஃபை விச் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது எக்கனாமிக்ஸ். மற்ற ஏரியாஸ் பார்த்தோன்னா நார்மல் தான். அக்ரானமி, சாயில், மற்ற அக்ரி ரிலேட்டட் ஏரியாஸ் வந்து ப்ராபப்ளி ஒரு 180 கொஷின்ஸ் வரைக்குமே நார்மல் கொஷின்ஸ் தான். இந்த எக்கனாமிக்ஸில் இருக்க ஒரு 15, பேத்தாலஜி இருக்க ஒரு 5 கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இருந்துச்சு. மற்றபடி ஒரு 180 கொஷின்ஸ் நார்மல் தான். ஸோ வழக்கமாக ஒரு கொஷின் எப்படி இருக்குன்னா 60, 30, 10 பிரிக்கலாம். 60 வந்து நார்மல் கொஷின், எல்லாராலையும் எழுதிட முடியும். ஒரு 30 வந்து மீடியம் கொஷின், 10 வந்து எக்ஸ்ட்ரீம். ஒரு நல்ல காம்ப்யூட்டர் இதில் ஒரு 55, இதில் ஒரு 20, டோட்டாக 65%. நீங்கள் 65 எபோவ் போட்டிங்கன்னா நீங்கள் எப்போவுமே எல்லா சொல்லுமே நீங்கள் வந்து மாஸ் தான். 65 தான் சீலிங் ப்ரைஸ். 65 மேலே மக்கள் ரொம்ப குறைச்சலாக தான் இருப்பாங்க. ஸோ டார்கெட்டு 65%+. ஸோ தேங்க்யூ ஃபார் யுவர் பேஷன்ஸ்.
ஸோ எங்கேயாவது ஒன்று ரெண்டு தப்பு நடந்திருக்கலாம். நீங்கள் ஒரு வேளை ஏதாவது க்வெஷ்சன்ஸ் கேன்சர் தப்பாக இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது உங்கள்கிட்ட அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். ஸோ நானுமே எல்லா சப்ஜெக்ட்ஸ்லேயுமே வெல் வெஸ்ட் கிடையாது. ஸோ ஐ எம் அன் அக்ரானமிஸ் பேசிக்கலி. ஸோ அக்ரானமி சயின்ஸ் ரிலேட்டடாக இருக்கிறத என்னால் நல்லா டிஸ்கஸ் பண்ண முடியும். ஸோ சோசியல் சயின்ஸ் பேசிஸில் இருக்கிறத அவ்வளோ எஃபிஷியண்டாக டிஸ்கஸ் பண்ண முடியல. ஸோ அது எனக்கு தெரியுது. ஸோ சோசியல் சயின்ஸ் பேக்ரவுண்டில் இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸை வச்சு எம்சிக்யூஸ் போட ட்ரை பண்ணுறோம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் யுவர் பேஷன்ஸ். ஸோ ஸ்டே டியூன், கிளியர் ரீசன்ஸ் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நவ் வி கம் டு த எண்ட் ஆஃப் அவர் செஷன். ஸோ ரிமைனிங் க்வெஸ்சன்ஸை நம்ம நெக்ஸ்ட் செஷனில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எங்களோட இனிஷியேட்டிவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் எக்ஸாம் 2021 இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஸோ தேங்க்ஸ் ஃப்ரம் கிளியர் ரீசன்ஸ்.